அதிசய நெருப்புக் கோழி பொரித்த நெருப்புக் கோழி குஞ்சுகள் 6 மாதத்தில் 5 அடி உயரத்திற்கு வளர்ந்து விடுகின்றன. முழு வளர்ச்சியடைந்த நெருப்புக் கோழிகள் 60 கிலோ எடை வரை இருக்கும். நெருப்புக் கோழி முட்டையின் ஓடு 2 மில்லிமீட்டர் தடிமன் கொண்டது. ஒரு குழந்தை ஏறி நின்றாலும் அது உடைந்து விடாது. நெருப்புக் கோழி மாதிரி தலையை மண்ணில் புதைத்துக் கொள்ளாதே என்று கூறுவதை கேட்டிருப்பீர்கள். உண்மையாக வளர்ச்சியடைந்த நெருப்புக் கோழிகள் இதுபோல் தலையை மண்ணில் புதைத்துக் கொள்வதில்லை. ஆனால் பொரித்த குஞ்சுகள் அடிக்கடி அங்குமிங்கும் அலைந்து கொண்டே இருக்கும். அப்போது திடீரென எதிரி தென்பட்டால் ஓடிப்போய் தலையையும் உடலையும் நீட்டி புதருக்குள் படுத்துக் கொண்டு விடும். குஞ்சுகளின் இந்த செயல் காரணமாகத்தான் தலைய மண்ணில் புதைத்துக் கொள்ளாதே எனும் வாசகம் தோன்றியது.